பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அடிச்சு உடைக்கக்கூடிய பிரைஸ் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ டாப் லோடிங் வாங்குற காஸ்ட்டுக்கு நம்ம ஃப்ரண்ட் லோடிங்கே கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் டோர் வாங்குற ரேட்டுக்கு 17,000 ரூபாய் டபுள் டோருக்கு நான் கொடுக்குறேன். தெளிவா சொல்றேன், யூஸ்டு தான் நான் ஃப்ரீயா கொடுத்துறேன். யூஸ்டு ஒரு மிஷின் கூட இருக்காது, ஃப்ரீசர் யூசேஜ் கம்மியா தான் இருக்கும். மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜ் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இது வேணாம் அப்படின்னா இது ஆஃப் பண்ணிட்டு இது ஃப்ரிட்ஜா யூஸ் பண்ணிக்கலாம். யார் வந்தாலுமே 23,000 ரூபாய் தான். மார்க்கெட் கம்பேர் பண்ணும்போது மினிமம் 10,000 8,000 கம்மியா இருக்கும். நீங்க ஆல் ஓவர் இந்தியாவில் செக் பண்ணாங்க கூட நான் கொடுக்குற பிரைஸ் கொடுக்க முடியாது. நான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்ட் வாங்கி கொடுத்தேன் 8,500 ரூபாய் சம்திங் அந்த ரேஞ்சஸ் வரும். நான் 6,000 கொடுப்பேன். எங்களுக்கு வாங்குனதுக்கு அப்புறம் ஏதாவது இஷ்யூ ஏதாவது வந்துச்சு அப்படின்னா டைரக்டா சாம்சங்கோட இதுலயே எங்களை கிளைம் பண்ணிக்கலாம். 100% சாம்சங் வந்து வரும். இதுதான் மெயினான ஆஃபர். சத்யா வசந்தன் கோ இங்க தான் போய் பாத்தீங்கன்னா இருக்கிற ஸ்டாக் தான் எங்கிட்ட இருக்கும். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு சேனல் நம்ம MKG. இந்த நாள் உங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நல்ல நாள் அமைன்னு சொல்லி நான் இறைவன் வேண்டி ஒரு கேட்கிறேன். சோ இன்னத்தோட கண்டனை பத்தி சொல்லணும் அப்படின்னா அப்படியே நீங்க பின்னாடி பாருங்க, மலை மாதிரி சும்மா குவிலா குவிச்சு வச்சிருக்காங்க. குவிச்சு வச்சது மட்டும் இல்லைங்க, இவங்க கொடுத்துட்டு பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அடிச்சு உடைக்கக்கூடிய பிரைஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் ஒரு வாஷிங் மிஷின்ஸா இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா டாப் லோடிங் வாஷிங் மிஷின்ஸா இருக்கும். இது எல்லாமே டிஷ் வாஷருங்க. எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா பிராண்டடான டிஷ் வாஷர். இதையும் தாண்டி உங்களுக்கு அன்சர் ஃப்ரிட்ஜஸ் எல்லாம் இருக்கு. சரி வந்து உங்களுக்கு டபுள் டோர்ஸ் எல்லாமே இருக்கு. சோ இத பத்தி எக்ஸ்பிளைன் நம்ம கூட பிரதர் இருக்கார். வணக்கம். வணக்கம். சொல்லுங்க பிரதர், நம்ம ஷாப் நேம் எக்ஸாக்ட்டா எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படிங்க சொல்லுங்க. நம்ம ஷாப் நேம் வந்து 4E எலக்ட்ரானிக்ஸ்ங்க. கோயம்புத்தூர்ல குனியமுத்தூர்ங்கற ஏரியா, சுண்டகாமுத்தூர் மெயின் ரோட் இருக்கு. அத குனியமுத்தூர்ல இருந்து சுண்டகாமுத்தூர் வர மெயின் ரோட்ல நம்ம ஷாப் கிடையாது, வேற ஹவுஸ்ங்க. நம்ம ஹோல்சேலர் இருக்கு, ரீட்டைலர் இருக்கு. அதனால ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் ஒரு 6 மந்தா ரீட்டைல் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேல் பிரைஸ்க்கு ரீட்டைல்லயே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். வாஷிங் மிஷின் ஆல் டைப் ஆஃப் வாஷிங் மிஷின்ங்க. அது போக ரெஃப்ரிஜரேட்டர், சிங்கிள் டோர், டபுள் டோர், சைடு பை சைடு, பாட்டம் ஃப்ரீசர் ஃப்ரிட்ஜ், எல்லா டைப் ஆஃப் ஃப்ரிட்ஜஸும் இருக்குங்க. பிரைஸ் எங்களுக்கு ஃபார் பெஸ்ட் ரேட்ல கொடுப்பீங்களா? அதுதான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பிரதர், பிரைஸ் வந்து தமிழ்நாடுன்னு இல்ல, நீங்க ஆல் ஓவர் இந்தியால செக் பண்ணாங்க கூட நான் கொடுக்குற பிரைஸ் கொடுக்க முடியாது. என்ன பிரதர், ஆல் ஓவர் இந்தியா அவ்வளோ கேரண்டியா ஷூரா சொல்ல முடியும்? 100% கேரண்டியா சொல்லுவேன். நம்ம பிரைஸ் அந்த அளவுக்கு இருக்கு. சோ உள்ளுக்குள்ள போய் என்னென்ன ப்ராடக்ட் என்ன பிரைஸ் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படினா மறக்காம நம்ம சேனல் நம்ம MKG சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் இருக்கும், அது டிங் டாங் தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் ஆட்டும் போஸ்ட் ஆட்டும் எல்லாமே டெக்ராடும் ப்ரொஃபைல் இருக்கும். கூட அடிச்சுட்டு வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் லிங்க், Facebook லிங்க் ரெண்டுமே கொடுக்குறேன். நம்ம வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்கு, இல்ல இன்னும் கொஞ்சம் கூட அதை பெட்டரா தான் பண்ணலாமா, உங்களுக்கு வேல்யூபிளான கமெண்ட்ஸ் சஜஷன்ஸும் தாராளமா அந்த ரெண்டு சோஷியல் மீடியா அப்படின்னு தெரிவிக்கலாம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின் பாத்துறலாம். இன்னைக்கு மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின் தான் கஸ்டமருக்கு வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். ஏன் கேட்டிங்கன்னா ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின்ல போகும்போது தண்ணியோட கன்சப்ஷன் கம்மியா இருக்கும். ஒரு சைக்கிளுக்கு பாத்தீங்கன்னா 9 லிட்டர் தான் எடுக்குங்க. ஆமா, ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின். சரிங்களா, இதே வாங்க டாப் லோடிங் வரும். ஃபர்ஸ்ட் பேசிக் என்னன்னு புரிஞ்சதுன்னா கஸ்டமருக்கு புரியும். இது எவ்வளவு வருது பிரதர்? 13.14 ஒரு சைக்கிளுக்கு. ஒரு வாஷிங் மிஷின் எடுத்தீங்கன்னா ஒன்ஸ் ஒரு டைம் வாஷ் பண்றது 5 சைக்கிள் இருக்குங்க. ஒரு சைக்கிளுக்கு 5 லிட்டர்னா 5 சைக்கிள்ஸ்க்கு எவ்வளவு ஆச்சுங்க? 25 லிட்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடிங் வந்து வாட்டர் சேவ் பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் எஃபிஷியன்சி, ஃப்ரண்ட் லோட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் எஃபிஷியன்சி பாத்தீங்கன்னா நல்லா நம்ம அடிச்சு அந்த காலத்துல துவைச்சிருப்போம். நீராவில வெள்ளாவில எல்லாத்துலயும் துவைச்சிருக்கோம். ஃப்ரண்ட் லோடிங் வந்து அதே கான்செப்ட் தான், அடிச்சு துவைக்கிற மாதிரி இருக்கும். டாப் லோடிங் வந்து மேனுவல் மிஷின், வாஷிங் மிஷின், அவ்வளவுதான். ஃப்ரண்ட் லோட் பாத்தீங்கன்னா தம்பிள் மிஷின் சொல்லுவாங்க. சோ வாஷிங் எஃபிஷியன்சி நல்லா இருக்கும், துணி வந்து ஸ்ட்ரிங் ஆகாது, இன்னொரு சீக்கிரம் துணி வெளுக்காது. ஃப்ரண்ட் லோடிங் வந்து கொஞ்சம் பெர்ஃபெக்ட்டா வாஷ் பண்ணுங்க. ஓகே, இல்ல நான் கேக்குறது தவறு எடுத்துக்கூடாது. இப்போ வாஷிங் மிஷின் பொறுத்த வரைக்கும் பரவலா இருக்க கருத்தே என்ன அப்படின்னா டாப் லோடு தான் வந்து கொஞ்சம் இதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் ப்ரிஃபர் பண்றாங்க. பெரிய பெரிய ஷோரூம்ல போனோம் அப்படின்னா டாப் லோடிங் தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து இது பண்றாங்க. நீங்க இங்க டோட்டலா டிஃபரா சொல்றீங்க. எல்லாருமே அது சிம்பிள் ஒரு பிசினஸ் எத்திக்ஸ் தான். வந்து டாப் லோடிங் வந்து உங்களுக்கு ஒரு 12,000 ரூபாய் 13,000 ரூபாய் 14,000 ரூபாய்க்கு கிடைச்சிரும். சீக்கிரம் அவங்க பிசினஸ்க்காக சொல்றாங்க. நம்ம பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடிங் ஏன் ஃபோக்கஸ் பண்றோம்னா நம்ம ஃப்ரண்ட் லோடிங் பாத்தீங்கன்னா ஆஃபர் போட்டுருக்கோம். இப்போ டாப் லோடிங் வாங்குற காஸ்ட்டுக்கு நம்ம ஃப்ரண்ட் லோடிங்கே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா 16,000 rupees. இதே பிராண்ட் போயிட்டீங்கன்னா LG போயிட்டீங்கன்னா ஒரு 18,000 வருங்க. சாம்சங் இந்த மாடல் போயிட்டீங்கன்னா 18,000 வரும். இது நம்ம டிஸ்கவுண்ட் பிரைஸ் நம்ம சொல்றோங்க. இது நீங்க நார்மலா மார்க்கெட்ல போய் வாங்குனீங்கன்னா இதோட பிரைஸ் போயிட்டீங்கன்னா ஒரு அரௌண்ட் 26 27 அந்த ரேஞ்சஸ் வரும். 9 ரூபாய் பக்கம் கம்மியா, 9 ரூபாய் பக்கம் நம்ம வந்து அதுல இருந்து நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இதே பிரைஸ்க்கு ஹையர் எண்ட் மாடல், இப்போ இதெல்லாம் வந்து பேசிக் என்ட்ரி மாடல். ஒரு கம்பெனினா ஹையர் எண்ட், மிடில் எண்ட், லோ ரெண்ட், இந்த 3 கேட்டகரி பிரிச்சிருப்பாங்க. இது எல்லாமே பேசிக் சீரிஸ் தான். 1000 RPM வரும். நம்ம இப்போ 4A ல பாத்தீங்கன்னா என்ன ஆஃபர் கொடுத்திருக்கோம்னா நியூ இயர் பொங்கலுக்கு ஆஃபர் என்ன கொடுத்திருக்கோம்னா ஹையர் எண்ட் மாடல் ஃப்ரண்ட் லோடிங். பாக்கறதுக்கே வேற லெவல் சீனா இருக்கு. இது எல்லாமே ஹையர் எண்ட் மாடல். இது எல்லாமே RPM பாத்தீங்கன்னா 1400 RPM வரும். ஹாட் வாட்டர் வாஷர் வரும். ட்ரையிங் குவாலிட்டி சூப்பரா இருக்கும். மிஷினோட லக்ஸரினஸ் ரொம்ப யூனிக்கான மிஷினா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நாய்ஸ் இருக்காது, சவுண்ட் இருக்காது. மிஷின் ரொம்ப சைலண்டா இருக்கும். மிஷினோட வாஷிங் எஃபிஷியன்சியுமே நல்லா இருக்கும். நம்ம இது ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். என்ன பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம்னா 23,000 கொடுத்துட்டு இருக்கோம். 7 கிலோ 8 கிலோ ஹையர் எண்ட் வாஷிங் மிஷின். இதோட MRP காஸ்ட் போயினா 55,000 ரூபாய் 60,000 ரூபாய் அந்த காஸ்ட் இருக்கும். 23,000 ரூபாய் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டாண்டர்டா 23 ரூபாய். ஆமா, இதுல வந்து கேஜஸ் இருக்கு. திருப்பி புரிய வைக்கிறேன். 7 kg 8 kg 23,000 ஃபிளாட் ரேட். கஸ்டமருக்கு என்ன நீட், என்ன சாம்சங் LG ரெண்டு பிராண்ட் தான். இது வந்து நம்ம 23,000 ரூபாய் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு ஹையர் எண்ட் 9 kg இருக்கு, 10 kg இருக்கு, 11 kg இருக்கு. இதெல்லாம் போயிட்டீங்கன்னா ஒரு 29 30 அந்த ரேஞ்சஸ் வரும். கொஞ்சம் ஹையர் எண்ட் இப்போ 100% ட்ரையர் தான் எடுத்தீங்கன்னா ஒரு 40,000
20,000 அந்த ரேஞ்சஸ் வரும். 100% ட்ரையர். இப்போ வந்து இதுல பாத்தீங்கன்னா 90% 80% ட்ரையர் இருக்கும். துவைச்சிட்டு நம்ம காய போடுற மாதிரி இருக்கும். இதே 100% ட்ரையர் எடுத்து காயவே போட வேணாம், துவைச்சிட்டு பேக் பண்ணி வச்சுக்கலாம். நான் சொல்ற காஸ்ட் பாத்தீங்கன்னா 1,90,000 அந்த ரேஞ்சஸ் வரும். அதுவே நம்மகிட்ட 40,000 தான் கொடுத்துட்டு. எல்ஜி எடுத்துக்கோமே, இது வந்து 8 kg நம்ம கிட்ட வந்து அப்ப 23 ரூபாய் கொடுப்பீங்க. ஆமா, இது வெளி மார்க்கெட்ல பார்த்தா அப்ராக்சிமேட்டா இதோட அப்ராக்சிமேட் நான் நெட்ல அடிச்சு காமிச்சறேன். இது பாத்தீங்கன்னா சாம்சங்கோட மாடல் 8 kg ஃப்ரண்ட் ரோடு மாடல் நம்பர் பாருங்க 80T4040CX. சரிங்களா, இதான் மாடலுங்க. மாடல் பாத்துக்கோங்க. ஓகே, இதுவும் எல்லாமே பெர்ஃபெக்ட் ஃப்ரெஷ். ஓகே, நோ யூஸ்டு, நோ டென்ட். 46,600. இது வந்து 14% டிஸ்கவுண்ட் போட்டு 40,000 வருதுங்க மார்க்கெட். நம்மள மாதிரி அவுட்லெட் எடுத்தா ஒரு 33,000 34,000 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. என்ன மாதிரி டென்ட் ஸ்கிராச்சஸ் விக்கிற இடத்துல ஒரு 33,000 ரூபாய் 28,000 ரூபாய் டென்ட் இருக்க இடத்துலயே அந்த ரேஞ்சஸ். நான் கொடுக்குற பிரைஸ் போயிட்டுனா 23,000, வெறும் 23,000 ரூபாய் தான். எப்படி பிரதர், இது எப்படி சாத்தியம்? பிரதர், நம்ம என்ன பண்றோம்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் கம்பெனி பர்ச்சேஸ்ங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க டைரக்ட் பர்ச்சேஸ்னு சொல்லுவாங்க. நம்ம பாத்தீங்கன்னா நீங்க எங்கயாவது நீங்க நிறைய பக்கம் நான் உங்க யூடியூப் சேனல்ல நான் வாட்ச் பண்ணிருக்கேன், நிறைய இடத்துல பார்த்துட்டு. இந்த அளவு ரேஞ்சஸ் யாரா வச்சிருப்பாங்களா? இல்ல, இந்த அளவுக்கு ரேஞ்சஸ் கலெக்ஷன், இந்த அளவு கலெக்ஷன்ஸ் மாடல் ரேஞ்சஸ் வச்சிருப்பாங்க. மேக்ஸிமம் 7 கிலோ தான், அதிகபட்சம் 1-2 பீஸ் 8 கிலோ வச்சிருப்பாங்க. நான் 8 கிலோல மாத்திரம் 150 பீஸ் வச்சிருக்கேன், 10 கிலோல 100 பீஸ் வச்சிருக்கேன், 6 கிலோ 7 கிலோல மாத்திரம் 300 பீஸ் ஸ்டாக் வச்சிருக்கேன். சோ இதனால என்னால வந்து இந்த பிரைஸ் கொடுக்க முடியும். இப்போ அவங்க 50% வாங்குறத நான் 60% கொடுக்குறேன். நான் வாங்குறேன், எனக்கு ஒரு 500 ரூபாய் கிடைச்சு 5,000 ரூபாய் வச்சு ஒரு மிஷின் விற்கிறதுக்கும் நான் 500 ரூபாய் வச்சு 100 மிஷின் விற்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. சோ என்ன பொறுத்த வரைக்கும் சேல்ஸ் இந்த ஸ்டாக் வந்தா 1 மந்த், அதிகபட்சம் 1 மந்த்ல நம்ம கிளியர் பண்ணிடுவோம். சோ அதனால நம்ம அந்த பிரைஸ் கொடுக்குறோம். ப்ராடக்ட்டுமே பாத்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு புதுசா இதா இருக்கு அப்படிங்கிறது. ஆனா இங்க வந்து ஏதாவது டென்டடா இருந்துச்சு, நீங்க டென்டட் சொல்லியே கொடுத்துருவீங்க. டென்ட் ஸ்கிராச்சஸ் இருக்கும், நான் இல்லைன்னா சொல்லல, கண்டிப்பா ஸ்கிராச்சஸ் டென்ட் இருக்கும். கஸ்டமருக்கு வந்து இங்க பில் பண்றாங்க, இப்போ வெளியூர்ல இருந்து வராங்கன்னா அவங்களுக்கு வீடியோ கால், இப்போ வெளியூர்ல இருந்து வர முடியாது, ஒருத்தங்க ஆன்லைன்ல பே பண்ணி எனக்கு கொரியர் பண்ணி கொடுக்க கேட்பாங்க. அவங்களுக்கு வீடியோ கால்ல மிஷின் ஆன் பண்ணி ரன் பண்ணி பாத்தீங்கன்னா சீரியல் நம்பரோட காமிச்சிருவேன். ஒரு மிஷினுக்கு ஒரு சீரியல் நம்பர் தான் வரும். இந்த சீரியல் நம்பர் உங்களுக்கு வருதுங்கன்னு சொல்லி கிளியரா காமிச்சு இந்த மிஷின் தான் அவங்களுக்கு போகும். சோ அந்த அளவு நம்ம தெளிவா பண்றோம். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எங்களுக்கு வாங்குனதுக்கு அப்புறம் ஏதாவது இஷ்யூ ஏதாவது வந்துச்சு அப்படினா டைரக்டா சாம்சங்கோட இதுலயே எங்களால கிளைம் பண்ணிக்கலாம். 100% சாம்சங்ல இருந்து வரும். பில் வந்து வரது வந்து உங்களோட இதுல 4 எலக்ட்ரானிக்ஸ் பில் வருங்க. நான் கம்பெனில பில் வாங்கி தான் பர்ச்சேஸ் பண்றேன். இதுல வந்து 2 கேட்டகரி இருக்கு பிரதர். வித் வாரண்டி வித்அவுட் வாரண்டி கேட்டகரி இருக்கு. Flipkart, Amazon இங்க தான் எடுக்கறவங்க பாத்தீங்கன்னா ஆன்லைன் வாரண்டி தான். அது வந்து ஆல்ரெடியே கஸ்டமருக்கு வித் ரிட்டர்ன் கம்பெனி Flipkartக்கு ஆயிருக்கும். இவங்க Flipkartல இருந்து எடுத்துட்டு வந்து விக்கிறாங்க. சோ அது வாரண்டி கிளைம் ஆகாது, 100% கிளைம் ஆகாது. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா நான் கஸ்டமர் பிளேஸ்க்கே போகாது. எதுலயுமே யூசர் இருந்தா நான் ஃப்ரீயா கொடுத்துறேன். கஸ்டமர் ஆன் சைட்டுக்கு போன பீஸ் எதுவுமே கிடையாது. எல்லாமே கம்பெனிலே வச்சு கம்பெனில செக் பண்ணும்போது ஸ்கிராச்சஸ் டென்ட் பாக்ஸ் கிழிஞ்சிருக்கும். சோ அதுக்கு டிஸ்கவுண்ட் வரும். சோ அந்த மாதிரி மெட்டீரியல் தான் இங்க இருக்கும். இப்போ 23,000 ரூபாய் பாத்தீங்கன்னா இங்க வாங்க 1-2 மிக்ஸ் ஆயிருக்கும், கஸ்டமர் கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்க. 8 கிலோ மிஷின் எது எடுத்தாலும் 23,000 ரூபாய். அதுல வந்து ஒரு சில மாடல் பாத்தீங்கன்னா 100% ட்ரையர் இருக்கும். அது ஒரு 6,000 ரூபாய் ஒரு 7,000 ரூபாய் ஜாஸ்தி வரும். ஏன் கேட்டீங்கன்னா காட்டிடுறேன் உள்ளுக்குள்ள அந்த யூசர் மேனுவல் மேற்கொண்டு எல்லாமே வந்துரும். இது பாத்தீங்கன்னா 8 kg வாஷ் பிரதர், 6 kg ட்ரையர். சோ இந்த மாதிரி ஹையர் அண்ட் மாடல் இருக்கும். இதுல பிரைஸ் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு எம்ஆர்பி ஒரு 70,000 75,000 அந்த மாதிரி வரும். இது ஒரு 30,000 29,000. சோ அந்த டிஃபரன்ஸ் கொடுத்துடலாம். இது வந்து கஸ்டமருக்கு 100% ட்ரையர் ஒருத்தங்க எதிர்பார்ப்பாங்க. கூலிங் ஸ்டேஷன்லாம் ஊட்டில இருந்து வராங்க, கொடைக்கானல் இருந்து வராங்க, அவங்களுக்கு கூலிங் ஸ்டேஷன், அவங்களுக்கு 100% ட்ரையர் தேவைப்படும். அந்த மாதிரி மிஷின் வேணுங்கிறதுக்கு 29,000 30,000 அந்த ரேஞ்சஸ் வரும். குட்டி குட்டி ஸ்கிராட்ச் லைட்டா மைனர். ஆமா, இது ஸ்கிராட்ச். இது நார்மலா நீங்க புதுசா எடுத்தாலுமே இந்த மாதிரி மைனூட்டா இருக்கும். மேஜரா ஸ்கிராச்சஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேலாக தெரியும். சோ இத ஸ்கிராச்சஸ். ஓ இந்த மாதிரி சொல்லுங்க. ஆமா, பிராண்ட் இன்ஸ்பெக்ஷன் டன் அப்படினு போட்டுருக்கீங்க. அது एक्चुअली என்ன மீனிங் தெரிஞ்சுக்கலாமா பிரதர்? இது வந்து கம்பெனியோட செட். சப்போஸ் கம்ப்ளைன்ட் ஏதோ இருக்கா, ட்ரம்ல ஏதோ லீக் இருக்கா, போர்டுல ஏதோ கம்ப்ளைண்டா இருக்குன்னு கம்பெனிக்காரங்க வந்து செக் பண்ணி கொடுக்கிற பீஸ். அத பேர் தான் பிராண்ட் இன்ஸ்பெக்ஷன் டன். ரைட். அப்ப கம்பெனிக்காரங்களே வந்து செக் பண்ணி எந்த இஷ்யூஸ் இல்ல, எந்த இஷ்யூஸ் இல்லனா நம்ம டிஸ்ப்ளேவை போடுவோம். இஷ்யூஸ் இருக்குறது தனியா சர்வீஸ் சென்டர் நம்ம வச்சிருக்கோம், அங்க வச்சிருவோம். நம்ம பாத்தீனால பாருங்க எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே நமக்கு வந்து சாம்சங் எல்ஜி எல்லா பிராண்ட் மிக்ஸ். இது அப்படியே 23,000 ரூபாய் தான். கஸ்டமர் வந்து அப்படியே எடுத்துக்கலாம். தனிப்பட்ட நபர்களுக்கு வந்தாங்கன்னா 23 கொடுக்குறீங்க. ஓகே, இப்போ இதே இது வேற யாரா கடைக்காரங்க யாரா பார்த்துட்டு உங்ககிட்ட வந்து எடுக்கும்போது கடைக்காரங்க கஸ்டமர் அப்படிலாம் கிடையாது. இந்த மாதிரி யாரு வந்தா நம்ம ஆல்ரெடியே 6 வருஷமா கடைக்காரங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். கேரளா ஃபுல்லா சப்ளை பண்றோம். கோயம்புத்தூர்ல ரொம்ப ஃபெமிலியரான கடைகளுக்கு சப்ளை பண்ணிருக்கோம். நம்ம பேர் சொல்ல விரும்பல. யார் வந்தாலுமே 23,000 ரூபாய் தான். ஃப்ரிட்ஜஸ் எடுக்கும்போது கொஞ்சம் பிட்வீன் கொஞ்சம் டிஃபரன்ஸ் வரும். பட் வாஷிங் மிஷின் பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்கறதே இருக்கிறதே லோ தான். டாப் லோடிங் போயிட்டுனா இதுலயும் பிராண்டட் தான். சாம்சங், எல்ஜி, ஒரு பிபிஎல் அன்பிராண்டட் பண்ண ஒரு 2-3 பீஸ் தான் இருக்கும், பெருசாலாம் இருக்காது. நம்ம பிராண்டடே ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். இது சாம்சங்கோட டாப் எண்ட் மாடல் பிரதர். என்ட்ரி மாடல் கிடையாது, என்ட்ரிக்கு அடுத்த மாடல் 0.5 kg எக்கோ வாபிள் வாஷோட டைமண்ட் ட்ரம். இது பாத்தீங்கன்னா பக்கா ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கும். பீஸ் எதுவுமே டச்சிங் கூட பண்ணிருக்க மாட்டாங்க. இது போயிட்டுனா உங்களுக்கு என்ட்ரி மாடல் தான். சோ நீங்க உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், நீங்க அதுக்கு மட்டும் தான் டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க. கொஞ்சம் இதா இருந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்கு டிஸ்கவுண்ட். ஓகே, இப்போ இது வந்து என்ட்ரி மாடல்னா இதுக்கு இதுக்கும் நமக்கு
விட டிஸ்கவுண்ட் இருக்கு, அதே காட்டிடுறேன். இப்போ இந்த மாடல் வந்து இப்போ பிரதர் ஆன்லைனில் அப்படியே உங்களுக்கு லைவாக போட்டு காட்டுறாரு என்ன ப்ரைஸ் ஏதுங்கிறது. மாடல் நம்பர் இதுதான் பிரதர், 65T4262NSங்க, 24,000 பிரதர் எம்ஆர்பி. சரிங்களா, மார்க்கெட் ரேட் 19,000 20,000. ஒரு 17 இப்போ என்ன மாதிரி அவுட்லெட்டில் வாங்கினீங்கன்னா ஒரு 16,000 ரூபா 17,000 அந்த ரேஞ்சஸ் வரும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு 14,400 வரும். 14,400 இந்த மாடல். இதுல 12,000 ரூபாய்க்கு மாடல் இருக்கு, 11,500 ரூபாய்க்கு மாடல் இருக்கு. அது இப்போ ஸ்டாக் இல்ல. கஸ்டமர் புக் பண்ணாங்கன்னா புக்கிங் பேஸ் தான் போகும். ஏன்னா நான் 11,500க்கு சாம்சங் மார்க்கெட் எங்கேயும் கிடைக்காது, நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது நம்ம புக்கிங் எடுத்துக்கோம். இதுனா ஒரு 14,500 வருது, 14,000 வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். இன்னொரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். பொங்கல் நியூ இயர் ஆஃபருக்கு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ஆஃபர், கோல்டு காயின் ஆஃபர். கோல்டு காயின்னா ஒரு பவுன் அவ்வளோதான் இருக்காது, ஒரு கிஃப்ட் காம்ப்ளிமெண்ட் அவ்வளோதான். அந்த மாதிரி கொடுத்துருவோம். இதுல மாடல் ரேஞ்சஸ் பார்த்துக்கோங்க. இது 7 கிலோ, இதுவும் 7 கிலோ தான். அதே இதில் எல்ஜி 6.5 எல்ஜி இருக்கு. இது ரொம்ப ஃபாஸ்டா போற மாடல் எல்ஜி. இது 6.5 ஸ்மார்ட் இன்வெர்டர் டர்போ ட்ரம் மாடல். இது வந்து 14,000 கொடுத்துட்டு இருக்கோம். இது ஆக்சுவலா வாரண்டி இல்ல, கம்பெனி வாரண்டி 100% வாரண்டி பிரதர். நீங்க 10 இயர்ஸ் ஆஸ் யூசுவல் நீங்க ஷோரூம்ல எப்படி வாங்குறீங்களோ அது என்ன 10 இயர்ஸ் வருதோ அது அப்படியே கொடுத்துருவோம். சப்போஸ் மேபி வாரண்டி வரும், ஒரு சில பீஸுக்கு இன்ஸ்டலேஷன் வராது. ஏன்னா கம்பெனில வந்து அவுட்லெட்டுக்கு ஒரு சில ஏரியாக்கு இன்ஸ்டலேஷன் பண்ண மாட்டாங்க, அது கம்பெனி பர்சன் தான் வந்து பண்ணுவாங்க. அதுக்கு மாதிரி மினிமம் சார்ஜஸ் வரும். ஒரு சில பிராண்டுக்கு மட்டும் இன்ஸ்டலேஷன். நம்ம எல்ஜி சாம்சங்னா எல்ஜிக்கு மேபி இன்ஸ்டலேஷன் சார்ஜஸ் வரும். ஏங்க ஸ்பேர் வாரண்டி எல்லாமே கிளைம் ஆயிரும். கொஞ்சம் தூரமா இருக்கும்போது நம்ம அவுட்லெட்னு பில்லு போகும்போது எல்ஜியே பண்ணாது. ஸோ அது மாத்திரம் சார்ஜபிள் வரும். ஒரு 450 to 500 சார்ஜஸ் அது மாத்திரம் வரும். முன்கூட்டியே சொல்லி கொடுத்துட்டோம். ஆமா, நம்ம ஏன்னா லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா நம்ம நிறைய மிஷின் போச்சு, அதுக்கப்புறம் கிளியரா மெயில் கொடுத்துட்டாங்க. நம்ம எல்லாமே பிராண்டோட ஸ்டாக்குங்கிறங்காட்டிக்கு நம்ம அது கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம டாப் லோடிங் போட்டீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லா பக்கமும் 8 கிலோ 7 கிலோ அந்த மாதிரி தான் இருக்கும். இது போயிட்டீங்கன்னா உங்களுக்கு 11 கேஜ் நான் டச் பீஸ் ஹையர் எண்ட் மாடல் ஜெட் ஸ்ப்ரே ஆப்ஷனோட வரும். பிளஸ் ஆட் வாஷ் ஸ்க்ரப் பண்றதுக்கலாம், துணி இங்க போட்டு ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இங்க பட்டன் இருக்கும். ஸோ இது அமுத்துனீங்கன்னா இங்க தண்ணி ஸ்ப்ரே ஆகி வரும். ஸோ அந்த மாதிரி மாடல் டாப் எண்ட் மாடல். நம்ம இருக்கிற பீஸ் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும். எல்லாமே பெரிய டென்ட் ஸ்க்ராட்ச், ஒவ்வொரு இடத்துல பெருசா அடி வாங்கி அந்த மாதிரி தான் இருக்காது. மைனூட்டா டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாடல்ஸ் இருக்கு. இது போயிட்டீங்கன்னா ஒரு 23,000 வரும் பிரதர். 11 கிலோ. இதே 10 கிலோ எடுத்தீங்கன்னா 20,500 வரும். இது 11 கேஜி, இது வந்து 10 கேஜி. இதே எல்ஜி போயிட்டீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ். ஏன் கேட்டீங்கன்னா எல்ஜில போயிட்டீங்கன்னா டைரக்ட் டிரைவ் மோட்டரோட வரும், ஜெட் ஸ்ப்ரே ஆப்ஷன் வரும். இது போயிட்டீங்கன்னா ஒரு 22 அந்த ரேஞ்சஸ் வரும். நான் சொல்றது எல்லாமே ஃபைனல் பிரைஸ். ஸோ இது இல்லாம நிறைய மாடல்ஸ் இருக்கு. அது பக்கத்துல தனி டிஸ்கவுண்ட் வரும். மார்க்கெட் கம்பேர் பண்ணும்போது மினிமம் 10,000 8,000 கம்மியா இருக்கும். கண்டிப்பா கம்மியா இருக்கும். நெக்ஸ்ட் போயிட்டா டிஷ்வாஷர் பிரதர். டிஷ்வாஷர் போயிட்டீங்கன்னா சாம்சங்கோடது இருக்கு, எல்ஜியோடது இருக்கு. இப்போதைக்கு இதான் அவைலபிலிட்டி இருக்குங்க. அதிகமான இடத்துல இந்த மாதிரி டிஷ்வாஷர் எதிர்பார்க்கறாங்க. இதோட எம்ஆர்பி காஸ்ட் போயிட்டா ஒரு 48,000 49,000 அந்த காஸ்ட் வரும். இதுவும் வாரண்டியோட தான் வரும். நம்ம 20,000 கொடுத்துட்டு இருக்கோம். இதுமே யூஸ்டு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. பிராண்டட் சாம்சங். நிறைய பேர் ஐஎஃப்பி பாஷ் கேட்கறாங்க. பட் அதை கம்பேர் பண்ணும்போது சாம்சங் எல்ஜி என்ன அட்வான்டேஜ், நான் ஏன் சாம்சங் எல்ஜி ஃபோக்கஸ் பண்றேன்னா ஈஸியா வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ ஃபியூச்சர்ல கம்ப்ளைண்ட் வந்தாங்க கூட ஐஎஃப்பி பாஷ்ல இம்போர்ட்டட் பிராண்ட். ஸோ ஒரு போர்டு வாங்கணும்னா கூட 10,000 ரூபாய் தொட்டாலே 10,000 ரூபாய் செலவாயிரும். ஒரு மிஷின் கம்ப்ளைண்ட் இதெல்லாம் 1000 ரூபாய் 2000 ரூபாய் நம்ம சர்வீஸ் பார்த்துட்டு போய்க்கலாம். ஓகே, இல்ல இந்த போர்டுல சர்வீஸ் பண்ற அளவுக்கு நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. ஆக்சுவலா உங்களுக்கு இந்த ஃபீல்ட் எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு? நமக்கு 12 இயர்ஸா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு பிரதர். நமக்கு உழைப்பே இதாங்க. நம்ம வந்து ஹோம் அப்ளையன்சஸ் தான். இதை பத்தி என்ன டவுட் வேணாலும் கஸ்டமர் தாராளமா கேட்கலாம். ஸோ வாங்கணும்னு கூட அவசியம் இல்லை. அவங்களுக்கு என்ன டவுட்டா இருந்தாலும் தாராளமா கேட்கலாம். நம்ம நம்பரும் கொடுத்துருவோம். இது என்ன ஏது, இதனால என்ன ஆப்ஷன், என்ன வித்தியாசம். இப்போ ஒரு ஹையர் எண்ட் மாடலா போனா ஒரு ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் நிறைய பேருக்கு சொல்லவே தெரியாது. என்ன கேஸ் யூஸ் பண்றாங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது ஃப்ரிட்ஜஸ்ல. சோ நம்ம வந்து எல்லாமே பெர்ஃபெக்ட்டா தெரியும். சோ நீங்க எதுவா இருந்தாலும் கஸ்டமர் தாராளமா கேட்கலாம். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு பிரதர். சப்போஸ் கஸ்டமருக்கு இது நீடட் அப்படின்னா இதுவும் நம்ம புக்கிங் ஆப்ஷன் எடுத்துட்டு இருக்கோம். ஒரு 500,000 கொடுத்து புக் பண்ணா ஸ்டாக் வரும்போது டெலிவரி கொடுத்துருவோம். சோ நம்ம வீக்லி ஸ்டாக் வரும். இப்போதைக்கு இதான் அவைலபிலிட்டி இருக்கு. ஏன்னா லாஸ்ட் வீக் ஆஃபர் போட்டிருந்தோம், அது எல்லாமே காலி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 40-50 டிஷ்வாஷர் பக்கம் டெலிவரி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒரு லாட் மேபி 1000 ரூபாய் முன்ன பின்ன வரலாம். சோ அந்த மாதிரி டிஃபரன்ஸ். இந்த டிஷ்வாஷருக்கு நீங்க சொன்ன மாதிரி முன்ன சொன்ன மாதிரி நம்ம அந்த கோல்டு காயின் ஆஃபர் அதுவும் கிளைம் ஆகலாம் இல்ல எப்படி கொடுத்துக்கலாம். நம்ம 10,000 மேல யார் என்ன வாங்கினாலுமே கொடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு இதாக வச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். இது போக இன்னும் ஸ்டாக் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமா பிரதரோட நம்பர் கொடுக்கும், அப்ரோச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் போயினா சிங்கிள் டோர் பிரதர். என்ட்ரி மாடல் பேசிக் ஆப்ஷன், மெடிக்கல் பர்பஸ்க்குலாம் யூஸ் பண்றவங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். இது போயினா உங்களுக்கு 170 லிட்டர் ஒரு 9,000 அந்த ரேஸ் வரும் ஸ்டார்டிங். இது எந்த டென்ட் எந்த ஸ்கிராச்சஸ் இருக்காது, ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கும். வாரண்டியோட மினி ஃப்ரிட்ஜ் வேணாலும் ஹையர் தான் மினி ஃப்ரிட்ஜஸ் இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னா இப்போ நீங்க வீடியோல சொல்ற ரேட் தான் எப்பவுமே இதா இருக்கும்ல. ஆமா பிரதர், ஃபிக்ஸ்டு பிரைஸ் தான். ஏன்னா வீடியோல ரேட் சொல்லுவாங்க, கஸ்டமர்ஸ்க்கு நேர்ல வரும்போது டக்குன்னு நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன் உங்ககிட்ட, நான் கொடுக்கறது பேஸ் பிரைஸ் தான் கொடுப்பேன். என்னோட இருக்கிற லோ காஸ்ட் தான் கொடுப்பேன். ஏன்னா நிறைய பேர் ஒரு பீஸுக்கு 5,000 ரூபாய் 10,000 ரூபாய் சேர்த்து 2,000 ரூபாய் 3,000 ரூபாய் கம்மி பண்ண. நம்மள்ட்ட அப்படி கிடையாது. எனக்கு ஒரு மிஷினுக்கு 500 ரூபாய் கிடைச்சா போதும். ஒரு 20,000 ரூபாய் மேல மிஷினுக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைச்சா போதும். ஏன்னா நான் 1 விற்கிற இடத்துல நான் 100 விற்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட பிசினஸ் கான்செப்ட் அதான். ஸோ இது பேசிக் ஒரு 9,000 8,000 ஒரு 500 ரூபாய் அந்த மாதிரி முன்ன பின்ன பண்ணி கொடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜஸ்ல மாத்திரம் இது ஒரு 8,500 to 9,000 அந்த ரேஞ்சஸ் வரும். ஸ்டார்டிங் என்ட்ரி மாடல். இது ஒரு 5,500
2500 வரும். இது மெடிக்கல் பர்பஸ்க்கு பேசிக் என்ட்ரி மாடல் பிரதர். சிங்கிள் டோர் தான் எங்கிட்ட கலெக்ஷன் கம்மி தான். நான் ஓப்பனாவே நான் சொல்றேன். மார்க்கெட் போனீங்கன்னா ஒரு சிங்கிள் டோர் 16000 ரூபாய் 17000 ரூபாய் கொடுத்து நீங்க வாங்குற பிரைஸ்க்கு நான் டபுள் டோர் கொடுத்துருவேன். இங்கிட்ட வந்தீங்கன்னா கொஞ்சம் டபுள் டோர் மாடல் மாதிரி போனீங்கன்னா பெஸ்டா இருக்கும். நான் அதுக்கும் வித்தியாசம் சொல்றேன். இதுலயே பார்த்துட்டு நீங்க வந்தீங்கன்னா மாத்திரம் போதும். ஹையர் நெக்ஸ்ட் சாம்சங் வேர்ல்பூல், இது ஹையர் 5 ஸ்டார். இது சாம்சங்கோட கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங் மாடல்ஸ். இதெல்லாம் போயிட்டு ஒரு 12.5 அந்த ரேஞ்சஸ் வரும். மார்க்கெட் ரேட் ஒரு 16000 ரூபாய் 17000 ரூபாய் அந்த ரேஞ்சஸ் வரும். இது போயிட்டுனா கொஞ்சம் பெரிய சைஸ் சிங்கிள் டோர்ல பாத்தீங்கன்னா 230 லிட்டர் ஆனியன் ட்ரேயோட வருது. இது மார்க்கெட் ரேட் 20 ரூபாய் வருது. நான் ஒரு 16000 ரூபாய் 15500 ரூபாய்க்கு கொடுப்பேன். இதான் ஸ்டார்டிங் மாடல் டபுள் டோர்ல. டபுள் டோர்ல ஸ்டார்டிங் மாடல் 253 லிட்டர் 2 ஸ்டார் ரேட்டிங். என்ட்ரி மாடல் இதான் சாம்சங்கோட. டென்ட் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதான் டென்ட் லைட்டா இருக்கும், மைனூட்டா இருக்கும். பாத்துக்கோங்க, உள்ள பாத்துக்கோங்க. டபுள் டோருக்கும் சிங்கிள் டோருக்கும் என்ன வித்தியாசங்கிறத நான் கிளியரா இந்த வீடியோல சொல்றேன். கஸ்டமர் புரிஞ்சுக்கணும். இது வந்து சிங்கிள் டோர் பிரதர். இதோட ஃப்ரீசர் சைஸ் இவ்வளவுதான். சிங்கிள் டோர்னா டைரக்ட் கூலிங் சொல்லுவாங்க. இதுல கூலிங் ஆகிறதா கீழே கூலிங் வரும். ஒரு 1 வீக் ஒன்ஸ் 10 டேஸ் ஒன்ஸ் பாத்தீங்கன்னா ஐஸ் ஃபார்ம் ஆகும். நம்ம ஒவ்வொரு டைமும் டீஃப்ராஸ்ட் பண்ணணும். டீஃப்ராஸ்ட் பண்ணி அந்த தண்ணி எடுத்து வெளியே ஊத்தணும். சரிங்களா? டபுள் டோர் போட்டீங்கன்னா தனி கம்பார்ட்மெண்ட் வரும். கிளியரா பார்க்கணும்னா இது தனி கம்பார்ட்மெண்ட், இது தனி கம்பார்ட்மெண்ட். இதெல்லாம் என்ன அட்வான்டேஜ் கேட்டீங்கன்னா மேக்ஸிமம் ஃப்ரீசர்ல நான்வெஜஸ் யூஸ் பண்ணுவோம். சோ இதோட ஸ்மெல் இங்க வராது. சோ அந்த அட்வான்டேஜ் ஃபர்ஸ்ட். ஸ்மெல் வந்துனா சாப்பிடுறதுக்கு இப்ப ஐஸ்கிரீமே நம்ம வைக்கிறோம், இங்க இருக்கிற ஸ்மெல் இங்க வரும். சோ அதெல்லாம் சாப்பிட முடியாது. சோ இதுல பாத்தீங்கன்னா அந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டீஃப்ராஸ்ட் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. ஆட்டோமேட்டிக் டீஃப்ராஸ்ட், அதுவே டீஃப்ராஸ்ட் ஆயிக்கும். ஐஸ் ஃபார்ம் ஆகுறது அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. கொஞ்சம் ஸ்பேஸ் வைஸ் நல்லா இருக்குது. 230, இது 253, அதை விட 23 லிட்டர் ஜாஸ்தி. இதோட மார்க்கெட் பிரைஸ் போனா 24000 ரூபாய் 25000 ரூபாய். எம்ஆர் போயினா 32000 33000 வரும். நான் 17000 ரூபாய்க்கு கொடுக்குறேன் பிரதர். சிங்கிள் டோர் வாங்குற ரேட்டுக்கு 17000 ரூபாய் டபுள் டோருக்கு நான் கொடுக்குறேன். நான் இன்னொன்னு சொல்றேன், மார்க்கெட்ல இங்க லோக்கல் இருக்கிற வியாபாரிகளுக்கு கொடுக்கறதே நான் 17000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். கஸ்டமருக்கு 17000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். இது வாரண்டி செட். நெக்ஸ்ட் போயிட்டு இந்த மாடல் வரும். அதே மாடல் தான் கன்வெர்ட்டபிள். இப்போ நான் நிறைய பேர் ஃப்ரீசர் யூஸ் பண்ண மாட்டாங்க, ஃப்ரிட்ஜ் தான் யூஸ் பண்ணுவோம். சோ ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இது கன்வெர்ட்டபிள் ஆப்ஷன் வரும். இது போயிட்டீங்கன்னா ஃப்ரீசர் இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு. ஒவ்வொரு கஸ்டமர் போயிட்டீங்கன்னா மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜ் தான் யூஸ் பண்ணுவோம். ஃப்ரீசர் யூசேஜ் கம்மியா தான் இருக்கும். சோ இது வேணாம் அப்படின்னா இது ஆஃப் பண்ணிட்டு இது ஃப்ரிட்ஜா யூஸ் பண்ணிக்கலாம். சோ அதான் கன்வெர்ட்டபிள். ஃபுல்லா ஃப்ரீசரா வேணாலும் மாத்திக்கலாம். சோ கன்வெர்ட்டபிள் ஆப்ஷனோட வரும். ஃப்ரீசர் டு ஃப்ரிட்ஜ் 3 செகண்ட் ஹோல்ட் பண்ணி பிடிச்சா போது கன்வெர்ட் ஆயிடும். 3 ஸ்டார் ரேட்டிங் 2021 மாடல். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மைனூட்டா எங்கேயோ இருக்கும். இது இருக்காதுன்னு நான் சொல்லல, எங்கேயாவது டென்டிஸ்ட் ஸ்கெச்சஸ் கண்டிப்பா இருக்கும். இதோட பிரைஸ் போயிட்டா உங்களுக்கு 20500 ரூபாய்க்கு கொடுக்குறேன். பட் ஆனா சீரியஸா பாக்கும்போது புத்தம் புதுசு எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கு. ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாரு. இதெல்லாம் வந்து கம்பெனி செட். இப்போ ஆன்லைன் மாடலுக்கும் ரீட்டைல் மாடலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ரெண்டு கேட்டகரியா பிரிப்பாங்க. ஆன்லைன் மாடல், ரீட்டைல் மாடல். எல்லாமே ரீட்டைல் மாடல். என்னோட ஸ்டாக் பாத்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய கடைகள் சத்யா, வசந்தன் கோ இங்க போய் பாத்தீங்கன்னா இருக்கிற ஸ்டாக் தான் எங்கிட்ட இருக்கும். சோ அந்த அளவுக்கு தெளிவான ஸ்டாக் வச்சிருப்போம். பாக்குற டபுள் டோர் எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங்கா போறது. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது சின்ன சைஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ். இது போயிட்டீங்கன்னா உங்களுக்கு RT34 324 லிட்டர் ட்வின் கூலிங்னா கஸ்டமருக்கு தெரியும், வியாபாரிகளுக்கு தெரியுதோ இல்லையோ, நிறைய கஸ்டமருக்கே தெரியும். ட்வின் கூலிங் 5-in-1 கன்வெர்ட்டபிள் 324 லிட்டர். இதோட மார்க்கெட் பிரைஸ் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 33000 வரும். என்ன மாதிரி அவுட்லெட்ல வாங்கினாலும் 27000 ரூபாய் 26000 விற்பாங்க. நான் அவுட்லெட் ரேட் விட உடச்சு கொடுக்குறேன். சோ இதோட பிரைஸ் போயிட்டீங்கன்னா 22000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இது நம்ம சொன்ன மாதிரி கம்பெனி வாரண்டி எல்லாமே ஆஸ் யூஷுவல் என்னமோ அது வந்துரும். நீங்களே பாருங்க எந்த அளவுக்கு புத்தம் புதுசா அப்படியே இதா இருக்கு அப்படிங்கறது. அன்டச் பீஸ் தான் 22000 கொடுக்குறேன். அன்பிராண்டட் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 ரூபாய் 26 ரூபாய். நான் 324 லிட்டர் 22000 ரூபாய்க்கு தரேன். சாம்சங்கோட மாடல் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. ஒரு 50 to 100 பீசஸ் தான் இங்க அவைலபிலிட்டி இருக்கு. சோ அந்த மாடல் எல்லாமே 22000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். அதே மாடல்ல கொஞ்சம் ஹையர் எண்ட். இது போயிட்டீங்கன்னா உங்களுக்கு 3 ஸ்டார் ரேட்டிங்ல வரும். ஹேண்டில் வரும், மைனூட்டா கலர் வித்தியாசம் வரும். சோ அது போயிட்டீங்கன்னா உங்களுக்கு மெட்டாலிக் ஃபினிஷிங்ல வரும். இது போயிட்டீங்கன்னா ஸ்டீல் ஃபினிஷிங். லிட்டர் கெபாசிட்டி எல்லாமே சேம் தான். இது போயிட்டீங்கன்னா மேஜரா அந்த ஹேண்டில் ஆப்ஷன் மாத்திரம். சோ கலர் பாத்தீங்கன்னா இப்படி இதல காமிச்சீங்கன்னா உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். இதனோட கலரும் இங்க இப்படி இது வந்து ப்ளைன் ஸ்டீலா இருக்கும். இது கொஞ்சம் மேட், கொஞ்சம் ஒரு ஸ்டீல் ஃபினிஷிங் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதான் 25500 கொடுக்கலாம் பிரதர். ஓகே. டபுள் டோர்ல இது வந்து என்ட்ரி செக்மெண்ட் பிரதர். இதுக்கு நெக்ஸ்ட் செக்மெண்டும் இருக்கு. 400 500 600 லிட்டர் கெபாசிட்டி. அந்த மாதிரி மார்க்கெட்ல எங்கேயுமே பார்க்காத ஃப்ரிட்ஜ் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே. சோ அவுட்லெட் பீஸ்ல பாத்துக்க மாட்டீங்க, அதையும் காட்டுறேன். 415 லிட்டர். சரி, நம்ம பார்த்ததை விட ஒரு 100 லிட்டர் ஜாஸ்தி. இது வந்து ட்வின் கூலிங் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. இது 5-in-1 கன்வெர்ட்டபிள் தான். இந்த டபுள் டோர் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், செம்மையா இருக்குல, லுக் வைஸா சூப்பரா இருக்கு. இந்த ட்வின் கூலிங் அப்படினா என்னது பிரதர்? ஆக்சுவலா ட்வின் கூலிங் தான் பிரதர். சுத்தமாவே ஸ்மெல் வராது. இதுக்கு ஒரு சம்மந்தமே இருக்காது. இங்க இருக்கிறது இங்க ஸ்மெல் வரும். ஓகே. இங்க இருக்கிறது இங்க ஸ்மெல் வரும். அதான் வித்தியாசம். ட்வின் கூலிங் டெக்னாலஜிங்கிறது அதான். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரெஷ் பேக் தான். டென்டிஸ்ட் ஸ்கிராச்சஸ் கண்டிப்பா இருக்கும். வாரண்டி பாத்தீங்கன்னா சீரியல் நம்பர் எல்லாமே பெர்ஃபெக்ட்டா வந்துரும். அதே மாதிரி அவங்க வாங்கும்போது நமக்கு எப்படி பாக்ஸ் பீஸா வருங்களா பிரதர், இல்ல எப்படிங்க பிரதர்? நம்மள்ட்ட பாக்ஸ் இருக்கும். நம்ம மேஜரா வரதே பாக்ஸ் டேமேஜ்க்கு வேண்டியதா வருது. சோ இது போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இதுக்கே கொஞ்சம் பிரீமியம் 415 லிட்டர் மாடல். எம்ஆர்பி போயிட்டா உங்களுக்கு 60000 ரூபாய் 62000 ரூபாய் அந்த ரேஞ்சஸ் வரும். நம்ம பிரைஸ் ஒரு 32000 வரும். கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி கம்மியா. எம்ஆர்பி அவங்க தான் அடிச்சுக்கிட்டோம். சாம்சங் எம்ஆர்பி நான் திருப்பி சொல்றேன். சரிங்க. ஆன்லைன் மாடல் வேற, எங்கிட்ட வர்ற மாடல் வேற. ஏன்னா மாடல் நம்பர் டிஃபரன்ஸ் வரும். எம்ஆர்பி அடிச்சுக்கிட்டோம். எம்ஆர்பி இருந்து
50%, ஃபிளாட் 50% டிஸ்கவுண்ட். இது போயிட்டீங்கன்னா உங்களுக்கு 476 லிட்டர் பிளாக் கலர் ஃபினிஷிங் வரும். இதுலயும் ஒரு டென்ட் ஸ்கிராச்சஸ் கண்டிப்பா இருக்கும். இதுக்கு நம்ம 55% டிஸ்கவுண்ட் கொடுக்கும். டென்ட் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். நேர்ல வந்தாங்கன்னா இன்னும் என்ன மேக்ஸிமம் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ கண்டிப்பா பண்ணி கொடுத்துறேன். இதான் டபுள் டோர்ல இருக்கிற மேக்ஸிமம் சைஸ் 551 லிட்டர்ஸ். இது அதிகப்படியான சைஸ். ஆமா, இருக்கிறதே மேக்ஸிமம் சைஸ். இது போனா எம்ஆர்பி போயிட்டா உங்களுக்கு ஒரு 85,000 ரூபாய் அந்த ரேஞ்சஸ் வரும். நம்ம கொடுக்குற பிரைஸ் போனா 40,000 ரூபாய்க்கு கொடுப்போம். ஆல்ரெடியே 55 பிளஸ் தான் டிஸ்கவுண்ட் வரும். பிரீமியம் சைஸுங்க. மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் டோர் பாத்தீங்கன்னா இவ்வளவு ரேஞ்சஸ் ஆட்டி இருக்காது. நம்ம இது இல்லாம ஸ்டாக்ஸும் அவைலபிள், அப்கமிங் ஸ்டாக்ஸ் இதுலயும் வர வேண்டியது இருக்கு. இப்போதைக்கு இது இல்ல, 10 பீஸ் கூட தான் இருக்கும். இது போயிட்டு உங்களுக்கு 40,000 ரூபாய் அந்த ரேஞ்சஸ். பெரிய சைஸ் ஃப்ரிட்ஜ் போயிட்டாலே ஸ்டீல் கலர் தான் ஆப்ஷன். இதுதான் மெயினான ஆஃபர். சைட் பை சைடு ரெஃப்ரிஜரேட்டர் லிமிடெட் ஸ்டாக் தான் முடிய போகுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதெல்லாம் பிரைஸ் ஏற போகுதுங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தா இம்போர்ட் பண்ணி வர்றது தான். 23 இருந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் பிரைஸ் ஏறியும். எனக்கே 20% ஏறி. சோ அந்த கஸ்டமர் தான் சொல்லி விற்க முடியும். இப்போ இது இப்போ இருக்கிற ஸ்டாக்கோட பிரைஸ் போயிட்டா 45,000 ரூபாய் ரேஞ்சஸ் கொடுத்துட்டு இருக்கோம். 600 லிட்டர்ஸ் வரும். நெக்ஸ்ட் போயிட்டா சாம்சங்கோட என்ட்ரி மாடல் இந்த மாடல். இதெல்லாம் கொஞ்சம் டென்ட் அதிகமாவே இருக்கு. இது ஒரு 50,000 ரூபாய் ரேஞ்சஸ் கொடுத்துடலாம். ஏன்னா ஸ்டாக் எல்லாம் கிளியரன்ஸ் பண்ணணும். இது ஒரு 55,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இது வந்தீங்கன்னா உங்களுக்கு டிவியோட வர்ற மாடல். இதுல பாத்தீங்கன்னா டேப் ஆப்ஷன், மொபைல் ஆப்ஷன் அந்த மாதிரி வரும். வித் ஸ்பீக்கரோட வரும். இல்லத்தரசிகளுக்கு பிரச்சனையே இல்லையே, கிச்சன்லயே இருந்தவங்க எல்லாம் சாம்சங்கோட பிரீமியம் மாடல். இது பண்ண ஒரு எம்ஆர்பி ஒரு 280 இருக்குங்க. 1 லாக் அந்த ரேஞ்சஸ் கொடுத்துட்டு இருக்கோம். 280 இருக்கு. நீங்க 1 லாக் அரௌண்ட் 65% மேலே டிஸ்கவுண்ட் வரும். நேர்ல வந்தாங்கன்னா இன்னும் என்ன இருக்கோ பெஸ்ட் பார்த்து நம்ம கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாடல் சாம்சங்கோட கியூப் மாடல். இது பண்ண வாட்டர் டிஸ்பென்சர் அந்த ஆப்ஷனோட வரும். 65 கோட் பண்ணிட்டு இருந்த பிரதர். இப்போ ஒரு நம்ம 60 ரேஞ்சஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பண்ணி இந்த மாடல். இது வந்து சைட் பை சைடுல பாட்டம் ஃப்ரீசர். இது ஒரு 45,000 பாட்டம்ல. ஆமா, இது பண்ண ஒரு 45,000 கொடுத்துடலாம். இதெல்லாம் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 60 ரூபாய் 70 ரூபாய் அந்த ரேஞ்சஸ் வரும். நம்ம அவுட்லெட்ல நீங்க யூடியூப்ல கஸ்டமர் சர்ச் பண்ணாலும் தெரியும். 60,000 ரூபாய் 70,000 ரூபாய் நம்ம ஒரு 45,000 கொடுத்துடலாம். இந்த ஹையர் ஃப்ரிட்ஜ் 2 ஃப்ரிட்ஜ் இருக்கு. இது வந்து கிளாஸ் மாடல். இது ஒரு 23,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதே பாட்டம் ஃப்ரீசர் இருக்கு. இது ஒரு 18,000 ரூபாய் அந்த ரேஞ்சஸ் கொடுத்துறோம். 440 லிட்டர் வேர்ல்பூல். இது ஒரு 23,000 கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் போயிட்டீங்கன்னா கேஸ் ஸ்டவ் பிரதர். 2 பர்னர், 3 பர்னர், 4 பர்னர். பிராண்ட் போயிட்டீங்கன்னா ப்ரீஜியான் இருக்கும், வண்டர் செஃப் இருக்கும், அப்புறம் பட்டர்ஃப்ளை இருக்கும், எலிகாங் கூட இருக்கு நம்ம கிட்ட. எல்லா மாடல்ஸும் அவைலபிலிட்டி இருக்கும். இதுக்கு பாத்தீங்கன்னா 1 இயர் தான் பிரதர் வாரண்டி வரும். ஸோ கிளாஸுக்கு மாத்திரம் தான் வாரண்டி வரும். கம்பெனி கொடுக்குற ஃபுல் வாரண்டி கொடுக்க முடியாது. என்னோட ஓன் ரிஸ்க் வாரண்டி தான் கொடுக்க முடியும். 2 பர்னர் போயிட்டுனா 1,500 ரூபாய் பிரதர். நம்ம வெளியில கொஞ்சம் பெரிய இதுல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டீல் இருக்கிறதே வந்து நமக்கு தோராயமா 2,500 3,000 அந்த ரேட்ல கொடுக்குறாங்க. நீங்க கிளாஸ் டாப் 1,500 கொடுக்குறீங்க. எனக்கு தெரியாது பிரதர், எனக்கு தெரியாது. நம்ம இது 1,500 ரூபாய் பிரதர். 3 பர்னர் பண்ண 2,000 ரூபாய். ஒவ்வொரு பிராண்டுக்கு ஒரு 500 ரூபாய் அந்த மாதிரி முன்ன பின்ன வரும். இந்த மாடல் 2,000 ரூபாய்க்கு கொடுத்துருவோம். இது போக கிரீன் செஃப் இருக்கும், வண்டர் செஃப் இருக்கும். இந்த கஸ்டமர் வந்து பார்த்தாங்கன்னா இது மார்க்கெட் விட பெஸ்ட் பிரைஸ் நம்ம கொடுத்துருவோம். ஸோ பிரைஸ் சொல்லும்போது எனக்கே பயங்கர ஆச்சரியமா இருந்துச்சு. அதே 4 பர்னர் தான் இருக்கு. இப்போ இது எல்லாமே நான் டச் தான். பாத்தீங்கன்னா பேக்கிங் பீஸே இருக்கும் பாருங்க, பக்கா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். எல்லாமே கஸ்டமருக்கு பாத்தீங்கன்னா அந்த டியூப் முதல் கொண்டு வந்துடும். ஒரு சில பீஸ்ல எல்லா பீஸுக்கும் வராது. பத்த வைக்கிறது இந்த டியூப் இது எல்லாமே வந்துடும். இது போயிட்டீங்கன்னா ஒரு 3,000 25 ஒரு 1,000 ரூபாய் 100% இந்த மாதிரி ஸ்டவ்ல வித்தியாசம் இருக்கும். குக்கர்ஸும் நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கு. எதுவுமே நான் டச் தான். நம்ம எல்லாமே செக் பண்ணி பார்த்தா கம்பெனி வந்து எடுத்துட்டு வருவோம். காம்போ பேக் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பி இருந்து ஒரு 55% டிஸ்கவுண்ட் வரும். ஒரு சிலதுக்கு பாத்தீங்கன்னா 50 to 55% டிஸ்கவுண்ட். ஸோ ஃப்ரீ. இதுலயும் குக்கர்லயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிராண்ட் எல்லா பிராண்டும் இருக்கும். பட்டர்ஃப்ளை, பிஜிஆன், பிரஸ்டீஜ், கிரீன் செஃப். இப்போ இந்த வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜஸ் எடுத்துட்டு அப்படின்னா லைட்டா டென்டட் ஸ்கிராட்ச் இருக்கனால நம்ம ரேட் கம்மி பண்ணி கொடுக்குறோம். ஓகே, இந்த கிளாஸ் டாப்ல எப்படி ரேட் இவ்வளவு கம்மியா கொடுக்குறீங்க? நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பாக்ஸ் டேமேஜ் பாத்தீங்களா? சோ இதுக்கு வேண்டி தான் டிஸ்கவுண்ட் வர்றது. இதெல்லாம் எனக்கு என்னன்னே தெரியாது பிரதர். நமக்கு வரும், நம்ம கேக்குறவங்களுக்கு வித்து விட்டுருவோம். அந்த மாதிரி தான் நம்ம மெயின் ஃபோக்கஸ் ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் தான். கஸ்டமருக்கு இதுவும் தேவைதான். வீட்டுக்கு தேவையான பொருள் இது. இது தாண்டி நம்ம கிட்ட மிக்ஸி, கிரைண்டர் இந்த மாதிரி ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. மிக்ஸி இல்ல, முடிஞ்சிருச்சு. ஏன்னா வந்தா மிக்ஸில ஹையர் எண்ட் தான் வரும். ஜோடியாக்கு, சுஜாதா இந்த மாதிரி மாடல்ஸ் தான் வரும். பிரைஸ் தெரியுங்களா பிரதர்? ஒரு 9,000 ரூபாய் இருக்கும் பிரதர் மார்க்கெட்ல. ஜோடியாக்கு எங்கிட்ட ஒரு 6,000 ரூபாய் ரேட் வரும். ஜோடியாக்கு 6,000 ரூபாய் பிரதர். நான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்ட் வாங்கி கொடுத்தேன். 8,500 ரூபாய் சம்திங் அந்த ரேஞ்சஸ் வரும். நான் 6,000 கொடுப்பேன். அதுவும் காட்டன் டேமேஜ் தான். நான் டச் பீஸ் தான், யூஸ்டு பீஸ் வராது. அது ஒரு 6,000 ரூபாய் ரேஞ்சஸ் வரும். சொல்லுங்க, இந்த மாதிரி கிரைண்டர்ஸ்ல என்ன பிரைஸ்னு தெரிஞ்சுக்கலாங்களா பிரதர்? கிரைண்டர் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இங்க பாருங்க, பட்டர்ஃப்ளையோடதுங்க, ரேபிட் பிளஸ். எம்ஆர்பி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு 5,156 ரூபாய் வரும். இது போயிட்டா ஒரு 2,000 ரூபாய் 2,500 ரூபாய். அதுல இருந்து ஒரு 100 ரூபீஸ் 300 ரூபீஸ் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். 2,500 அந்த ரேஞ்ச் வரும். அடுத்து போயிட்டீங்கன்னா வாட்டர் பியூரிஃபையர் பிரதர். இதெல்லாம் வாட்டர் பியூரிஃபையர் தான். பியூரிட்டோடது காப்பர் மாடல். கொஞ்சம் நிறைய ஃபாஸ்ட் மூவிங்கா நிறைய கஸ்டமருக்கு கேட்பாங்க. இது போயிட்டா எம்ஆர்பி இருந்து 60%. எனக்கு உங்க கடை முன்னே தெரியாம போச்சு பிரதர். இல்ல நானும் என் வீட்டுக்கு வாங்குனதுக்கு திட்டத்தட்ட எனக்கு ரேட்டு தீட்டிட்டாங்க. வட நிறைய பேருக்கு தெரியாம போகுது பிரதர். அது தெரிஞ்சுக்க வேண்டியதா நம்ம இப்போ எல்லா ப்ரமோஷன் எல்லாமே கம்பெனிக்காரங்க பிரதர். இது இன்சுலேஷன் கம்பெனி இருந்து வருவாங்க, பட் சார்ஜபிள் தான். அதே ஓப்பனா சொல்றேன். 1 இயர் தான் வாரண்டி வரும். ஃபில்டர் தான் போச்சுன்னா கஸ்டமர் தான் கிளைம் பண்ணிக்கணும். அந்த மாதிரி பீஸ் இருந்தா இன்னும் 10% கூட சேர்த்து நான் டிஸ்கவுண்ட் கொடுத்துருவேன். நான் செக் பண்ணி பார்த்து சொல்லுவேன் கஸ்டமர். ஸோ மேலே நீங்க பார்க்கலாம், மேலே எல்லாமே வந்து வாட்டர் பியூரிஃபையரோட கலெக்ஷன்ஸ் தான் வச்சிருக்காங்க. அதோட பிராண்ட்ஸ்ல என்ன அப்படிங்கிறது நீங்க
க்ளோஸ் அப் பாத்தீங்கன்னா தெரியும். பியூரிட் இருக்கு, LG ஓடது இருக்கு. ஓகே, ப்ளூ ஸ்டார் இருக்கு. இது LG ஓட மாடல். எல்லாமே 50 to 60 70 up to 70% வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு. வரைக்கும். டிவிஸ் நம்ம கிட்ட அவேலபிளா இருக்குங்களா? டிவி அவேலபிள் இருக்கு. டிவி போய்ட்டுனா பிராண்டட் தான், லோக்கல் பிராண்டட் தான் கிடையாதுங்க. காப்பி ஐட்டம்ஸும் கிடையாது. எங்ககிட்ட ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் எப்படி யூனிக்கா இருக்கோ அதே மாதிரி தான் டிவி. LG, சாம்சங், சோனி, TCL பேசிக் பிராண்ட்னா TCL. சாம்சங், LG தான் போட்டினா ஷீல்டு பேக் தான் பிரதர். டிவில போட்டினா உங்களுக்கு டென்ட் ஸ்கிராச்சஸ் அந்த மாதிரி பீஸ் எடுக்க முடியாது. ஏன் கேட்டீங்கன்னா லைட்டா கீழே விழுந்தாலே உடஞ்சிரும். உடஞ்ச பீஸ் எவ்வளவு பீஸ் வச்சிருக்கேன் பாருங்க. அதெல்லாம் எனக்கு லாஸ் தான். சோ நம்ம டிவி பொறுத்த வரைக்கும் ஷீல்டு பேக் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஷீல்டு பேக் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் ரேட் இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல டிவி ஒரு 16,000 ரூபாய் அந்த ரேஞ்சஸ் வரும். ஆன்லைன்ல 15 ரூபாய் வருது. 15 ரூபாய் 16 ரூபாய் தான். இந்த மாடல் 2022 கரண்ட் மாடல் தான். நம்ம ஒரு 12,500 கொடுக்குறோம். மினிமம் டிஸ்கவுண்ட் தான். ஆனா மார்க்கெட் ரேட் விட ஒரு 4,000 ரூபாய் கம்மியா இருக்கும். 100% கம்மியா இருக்கும். 12,500 கொடுத்துட்டு இருக்கோம். அது 43. நீங்க எந்த டிவியா இருந்தாலும் கஸ்டமருக்கு அவங்க என்ன மாடல் பாக்குறாங்கன்னா பார்க்கட்டும். எனக்கு வாட்ஸ்அப்போ போனோ பண்ணா நான் அந்த மாடலுக்கு பெஸ்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருவோம். ஏசி நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்களா? பிரதர் ஏசி வந்து சீசனுக்கு அவைலபிள் பிரதர். நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்ட் ஆயிரும் பிரதர். ஏசி அப்கமிங் உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்றேன். சம ரேட்டா நம்ம கொடுக்கலாம் கஸ்டமர். இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நீங்க வந்து டெலிவரி ஆப்ஷன் இப்போ உதாரணத்துக்கு இந்த வீடியோ பார்த்துக்க நண்பர்கள் கோயம்புத்தூர்ல இருந்தாங்க அப்படின்னா டைரக்டா நம்ம குனியமுத்தூர் டு சுண்டகாமுத்தூர் போற மெயின் ரோட்ல வராங்க. ஷாப்புக்கு வந்து பார்த்துட்டு என்ன ஏதுன்னு வாங்கிக்கிறாங்க. இதே வீடியோவை கோயம்புத்தூர்ல வேற மாவட்டத்தில் சே ஃபார் எக்ஸாம்பிள் சென்னை, கன்னியாகுமரி இல்ல ஒரு சிலவங்க வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கூட பார்ப்பாங்க. கர்நாடகா அந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி நீங்க டிரான்ஸ்போர்ட் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருவீங்களா? டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்க. நம்மள்ட்ட வந்து நேர்ல பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லா மாடல்லையும் பீசஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் தெளிவாக காமிச்சிருப்பேன். கஸ்டமருக்கு அது ஓகேனா அந்த பீஸோட சீரியல் நம்பர், அந்த பீஸோட 4 சைடு போட்டோவும், நமக்கு அமௌண்ட் ஜிபே, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. பேமெண்ட் வந்தால் தான் என்னால் பண்ண முடியும். 100% பேமெண்ட் வரணும். நான் 100% பில்லு கொடுத்துருவேன். GST பில் நான் கொடுத்துருவேன். கொடுத்ததுக்கு அப்புறம் அன்னைக்கு நைட்டே கொரியர் பண்ணிடுவோம். கொரியரோட ஸ்லிப் அடுத்த நாள் காலையில் அனுப்பிச்சு விட்டுருவோம். ஏன்னா நமக்கு நிறைய டெலிவரி வெளியூர் போகுது. ஹாப்பி கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. கஸ்டமருக்கே தெரியும். ஒவ்வொரு இன்னொரு அதர் ஷாப்புக்கு போற வீடியோக்கு நம்ம கடையோட கமெண்ட் பண்ணிருக்காங்க. சோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸும் இருக்காங்க. 4 எலக்ட்ரானிக்ஸ் கோயம்புத்தூர் இருக்கு. அவங்கள்ட்ட பிரைஸ் கம்மியா இருக்கும். அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஓகே, இந்த கமெண்ட்ஸ் சொல்லும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு சிலவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. ஓகே, ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மேபி அவங்க வெவ்வேறு ஷாப் ஓனர்ஸ் இருக்கலாம், இல்லை சம்திங் வேற ஏதாச்சும் இருக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கீழே வந்து இது எல்லாமே ரீஃபர்பிஷ்டான ப்ராடக்ட்டுங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படி இருக்கவங்க நீங்க என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க? அதான் பிரதர் ரொம்ப சங்கடமே. கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வர்றதுதான். எல்லா தொழிலையும் கஷ்டம் இருக்கும். நான் வந்து பேஸ் லெவல்ல இருந்து வந்தவங்க. நம்ம அந்த லோக்கல் பர்ச்சேஸ்ல இல்ல பிரதர். நம்ம எடுக்கிறதே நார்த் சைடு தான். டெல்லி, மும்பை, கொல்கத்தா, ஹைதராபாத், நாக்பூர், லக்னோ இந்த மாதிரி ஊர்ல போய் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரேன். எனக்கு தான் தெரியும் இந்த ப்ராடக்ட்டோட வேல்யூ எவ்வளோ. இந்த கஸ்டமர் தெரிஞ்ச கஸ்டமருக்கு இதோட ப்ராடக்ட்டோட வேல்யூ எவ்வளோன்னு தெரியும். தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். தெரியாதவங்க கமெண்ட் பண்றாங்க. அந்த மாதிரி கமெண்ட் பண்றவங்க தயவு செய்து கடைக்கு வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அது நான் தெளிவாகவே சொல்லிடுறேன். ஓகே, அதே மாதிரி நம்ம முன்ன கேட்ட மாதிரி தான். நம்ம என்ன வீடியோ சொல்லியிருக்கோமோ அதுதான் நம்ம கொடுக்கணும். ஆமா, நீங்க இப்போ என்ன எடுத்திருக்கீங்களோ அதான். அதை விட என்ன பெஸ்டா இருக்குமோ நம்ம பண்ணி கொடுக்க தான் ட்ரை பண்ணுவோம். ஏன்னா நமக்கு வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆயிட்டே இருக்கும். வாரம் ஸ்டாக் வர்றது பிரதர். சோ அப்பப்ப கிளியர். ஏன்னா இடம் கிடையாது. பேஸ் லெவல் வந்தது நம்ம பெரிய லெவல்ல ஒரு மிஷின் 10,000 15,000 ப்ராஃபிட் வச்சு விற்கிறது கிடையாது. நம்ம 500 1000 ரூபாய் கிடைச்சா பண்ற பிசினஸ் தான். சோ நான் அதனால கஸ்டமருக்கு தெளிவா சொல்லிடுறேன். வந்து நேர்ல வந்து பார்த்தாலும் சரி, ஆன்லைன்ல இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா என்ன இருக்கோ அதை பண்ண முடியும். ஃபோன் கால்ஸ் ஆல்ரெடி நிறைய வந்துட்டு இருக்கு பிரதர். ஒரு சில கஸ்டமருக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்க முடியாட்டி கூட கஸ்டமர் வாட்ஸ்அப், அந்த நம்பர்ல வாட்ஸ்அப் இருக்கும். அதுக்கு மெசேஜ் அனுப்புனா நம்ம ரிப்ளை பண்ணிடுவோம். ரிப்ளை பண்ணி ஒரு நாள் 1.5 நாள் கூட ரிப்ளை பண்ணிடுவோம். அன்னைக்கு நைட்டுக்குள்ள அந்த வந்த மெசேஜுக்கு ரிப்ளை நம்ம பண்ணிடுவோம். உங்க யூடியூப் சேனல் போற கமாண்டுக்கு நம்மளே ரிப்ளை கொடுத்துருவோம். ஸோ கஸ்டமர் ஒரு லொகேஷன் கேட்பாங்க, நீங்க பிஸியா இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஸ்டாஃப் தனியா இருக்காங்க, அவங்க ரிப்ளை பண்ணிக்குவாங்க. ஸோ ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஸோ மச். தேங்க்ஸ் பிரதர். அண்ட் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான ஹோம் அப்ளையன்சஸ் எங்க கம்மியா கிடைக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நான் ரொம்ப அதிகமாக தேடினேன். ஏன்னா நான் ஆல்ரெடி இந்த மாதிரி நிறைய ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாம் வாங்கி ரேட் அதிகமாக கொடுத்து வாங்கி இவர் சொல்லும்போது ரேட்லாம் எனக்கே மனசு ரொம்ப அங்கலாப்பா இருந்துச்சு. அட பாவமே, நமக்கு இந்த கடை முன்னாடி தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணிருக்கலாம், அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ் யாராச்சும் ஹோம் அப்ளையன்சஸ் கம்மியான விலையில் வாங்கணும்னு நினைச்சாங்க அப்படின்னா மறக்காம அவங்களுக்கு இந்த வீடியோ லிங்க் ஷேர் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொரியர் அனுப்பிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த ஸ்லிப்பும் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுறாங்க. அதை வச்சு நீங்க தாராளமா ட்ராக் கூட பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல் நினைச்சீங்க அப்படின்னா முன்ன சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோ லிங்க் எல்லாருமே சகர் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ வாங்கிட்டு பண்ணிக்கிறேன். உங்க எல்லாரையும் டேக் கேர், டாடா பேபி சொல்லி டேக் ஆஃப் ஆகுது. நான் உங்க அன்பு நண்பன் மோக்லி வரணும்.